Hi friends, நான் பிரசாந்த் பிங்கி. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா காளான் 65 தாங்க சமைக்க போறோம். என்னது காளான் 65? நிறைய பேர் கேட்பீங்க தெரியும். என்னோட ஃப்ரெண்டு கூட கேட்டான். இது வரைக்கும் அவன் காளான் 65 சாப்பிட்டதில்ல. நான் ஒரு டைம் தாங்க சாப்பிட்ருக்கோம். சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் காளான் 65 சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதும். ஸோ நம்ம வீட்டிலே ஈஸியாக சமைக்கலாம். காளான் இருந்துச்சுன்னா நம்ம காளானை வச்சு நம்ம பிரியாணி பண்ணுவோம், கிரேவி பண்ணுவோம், இல்லை வேறு மாதிரி எது வேணாலும் ட்ரை பண்ணலாம், புது டிஷ் பண்ணலாம். ஆனால் காளான் 65 நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காளான் 65 நான் ஃபுல் ப்ரொசீஜராக என்னென்ன ஸ்டெப்லாம் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துப்பேன். வெரி ஈஸியாக இருக்கும் இந்த வீடியோ. நான் காளான் 65 எங்கே ட்ரை பண்ணேன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில் தாங்க ட்ரை பண்ணேன். சேலத்தில் ஒரு டைம் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்தோடனே ஒரு 2 நாள் கழிச்சு எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே நான் எங்கள் வீட்டில் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லா வந்துருந்துச்சு. ஸோ நான் அப்போவே இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணியிருக்கணும். நான் பண்ணலை. அதான் இந்த லாக்டவுன் டைமில் இந்த சந்தர்ப்பம் சமைக்க கிடச்சிருக்கு. ஸோ உடனே சமைச்சிடணும் இல்லையா? ஸோ இந்த வீடியோ செம ஃபன்னாக கொண்டு போகலான்னு பார்க்குறேன். ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஈவினிங் டைம் இந்த காளான் 65 பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுதுன்னா நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்க போகுது. ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களாம் செஞ்சு கொடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ்லாம் பாருங்கள் எப்படி செய்கிறதுன்றது. அதுக்கப்புறம் சமைச்சு கொடுங்க. நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ண லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாமே பண்ணிட்டீங்களா? கடைசியாக கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் சமைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த காளானை நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் குண்டானில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் வாங்கியிருக்கிறது ஒரு பாக்கெட் காளான். ஸோ நெக்ஸ்ட்டு கடையில் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் 65 மசாலா உங்களுக்கு கடையில் கிடைக்கும். அது வாங்கிக்கோங்க. இதிலே உப்புலேருந்து மிளகாத்தூள்லேருந்து எல்லாமே இப்போ போட்டிருப்பாங்க. ஸோ வேணும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே காரம் இருக்கிறதுனால இது மட்டும் ஃபுல்லாக போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஓகேங்க, காளான் பாருங்கள் நல்லா மசாலா தடவியாச்சு. இப்போ 1 hour நல்லா மேரினேஷன் ஆகணும். அப்போ தான் இந்த காளான்குள்ளே உள்ளலாம் நல்லா ஊறினா தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது இன்னமும் சுவை அதிகமாக இருக்கும். காளான் 65 டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க மேரினேஷன் 1 hour பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காளான் 65 ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப என்னென்னா நாங்கள் சின்னதாக அறுத்துட்டோம். அதனால் ரொம்ப சின்னதாக இதாகிடுச்சு. ஏன்னா காளான் எப்பயுமே பார்த்திங்கன்னா நல்லா சுருங்க இல்லைங்களா? ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் ஒரு பாக்கெட் தான் வாங்கியிருந்தோம். ஸோ 2 பேர் சாப்பிட்ணுன்னா சின்னதாக அறுத்தோம். நல்லா எண்ணெயில் போடும்போது நல்லா சுருங்கிருச்சு. ஸோ அந்த 1 hour மேரினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். நாங்கள் ஜஸ்ட்டு 30 minutes தான் நாங்கள் மேரினேஷன் பண்ணியிருந்தோம். சரி, ஆனால் இருட்டாயிருச்சு. ஸோ சீக்கிரம் சமைக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நாங்கள் 30 minutes தான் பண்ணோம். ஸோ எங்களுக்கு இந்த அளவு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் 1 hour அதுக்கு மேலே நீங்கள் மேரினேஷன் பண்ணிங்கன்னா மசாலாவோட இன்னும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ என்ன சொல்கிறது, நல்லா இன்னமும் நல்லா கொஞ்சம் பெருசாக கூட வரும். நல்லா கலர்ஃபுல்லாக இன்னமும் கிடைக்கும். இன்னமும் பார்த்திங்கன்னா 1 hour மேரினேஷன் பண்ணிங்கன்னா இன்னமும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போவும் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நான் எப்படி டேஸ்ட்டுக்குன்னு சொல்லிடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ நம்ம டேஸ்ட் எப்படின்னு பார்த்து சொல்லிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா காளானோட அந்த மனம் இருக்குது இல்லைங்களா, அப்படியே நல்லா என்ன சொல்கிறது நாக்கில் இறங்குதுங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் இந்த உப்பு காரம் நாங்கள் சேர்க்கலை. ஸோ அந்த மசாலாவில் இந்த 65 மசாலா கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த மசாலாவிலே பார்த்திங்கன்னா காரம்லாம் அதிகமாக இருக்கும். இதில் நம்ம போட தேவையில்லை. உங்களுக்கு சால்ட்டு தேவைன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். அங்கே எக்ஸ்ட்ரா சேர்த்துனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இன்னமும் நல்லா வாசனையாக இருக்குங்க. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கு. காளான் பார்த்திங்கன்னா காளான் 65 பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் பக்கம் போனீங்கன்னா இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா 60-65 rupeesக்கு மேலே ரேட் அதிகங்க. ஏன்னா காளான்னா ரேட்டு காஸ்ட் இல்லைங்களா? ஸோ இந்த வீட்டில் இந்த மாதிரி லாக்டவுன் டைமில் நீங்கள் சமைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் 3 காளான் பாக்கெட் பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த மாதிரி ஆஃபர்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இப்போ விற்றுட்டு வராங்க. ஸோ லாக்டவுன் டைம்னால ஸோ நீங்கள் வாங்கி நல்லா ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோ நல்லா இருக்குங்க.
நீங்கள் எப்படி காளான் கிரேவி பண்ணுவீங்க இல்லை காளான் பிரியாணி பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காளான் 65 ரொம்பவும் சூப்பராக இருக்கும். உங்கள் ஃபேமிலிக்கெலாம் செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணிவிட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை டிஃப்ரெண்ட்டாக வந்து சந்திக்கிறேன். பை.